ஹாய் அன்பான பொதுமக்களே, நம்ம கடையில் நீங்கள் சிலிண்ட்ரு கேஸ் அடுப்பு சரி பண்ணிங்க வச்சிங்களேன். கேஸ் அடுப்பு ரிப்பேர் பண்ணி இந்த சிலிண்டர் இருக்குது பாருங்கள், சிலிண்டர் வச்சு கனெக்ட் பண்ணி அது 2 அடுப்பு இருக்குல்ல, 2 சின்ன அடுப்பு பெரிய அடுப்பு 2யுமே நாங்கள் பற்ற வச்சு அது ப்ராப்பராக எரியுதா என்னன்னு செக் பண்ணுவோம். செக் பண்ணுறோமா, இப்போ 2 அடுப்பு எரியுது. அதுக்கப்புறம் பட்டன் இருக்குல்ல, பட்டன் கூட நாங்கள் செக் பண்ணுவோம். பட்டனை செக் பண்ணி அது 2 ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா, என்ன ஸ்லிம்மில் வச்சா ஒர்க் ஆகுதா என்னங்கிறத நாங்கள் செக் பண்ணிப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 2 வீடியோவும் பாருங்கள், எப்படி அழகாக எரியுது பாருங்கள் ப்ராப்பராக. ஏன்னா ப்ராப்பராக நாங்கள் ஒர்க் பண்ணி சரி பண்ணி கொடுக்குறோம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கழட்டி எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு அடுப்பு ரெடி பண்ணி 2வது அடுப்பு செக் பண்ணுற பாருங்கள். 1 பை 1 செக் பண்ணுவோம். இப்போ இது வரும்போது எவ்வளவு பழசாக இருந்துச்சு, நாங்கள் எவ்வளோ புதுசாக க்ளீன் பண்ணி ஒவ்வொரு பார்ட்டை கலெக்ட் பண்ணி அதுக்கு ஒவ்வொரு இதாக தொடச்சி ஒவ்வொரு பார்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்போ ப்ராப்பராக உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஓகேவா? இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கேஸ் அடுப்பு சரி பண்ணால் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து ismail சைக்கிள் மார்ட்டு, திருப்பூண்டி, ஜப்பார். ஃபோன் நம்பர் வந்து 9443734327. இந்த பேக்லேயும் நாங்கள் போட்டு அங்கேருந்து இது கேஸ் வெளியாகுதா என்னான்னு செக் பண்ணுவோம். உங்களுக்கு இது ஒன் சைடு செக் பண்ணுறோமா, அதில் எதுவும் ஆகலையா அடுத்த சைடு நாங்கள் செக் பண்ணுவோம். செக் பண்ணி எதுவும் லீக் ஆகுனுச்சுன்னா சரி பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு ப்ராப்பர் ஒர்க்கு பண்ணி சரி பண்ணி கொடுப்போம். பார்த்துட்டிங்களா? இது மாதிரியான அழகாக